வெல்கம் டு சிறப்பான சமையல். இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா ரைஸை வச்சு ஒரு டிஃபன் ஐட்டம் தோசை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மாப்பிள்ளை சம்பா ரைஸை வச்சு ஒரு டிஃபன் எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். இந்த டம்ளரில் வந்து ஒரு 4 டம்ளர் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா ரைஸ் எடுத்து கழுவி 2 முறை 3 முறை நல்லா கழுவி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது 5 மணி நேரம் ஊறணும். 5 மணி நேரம் ஊறினதுக்கு ஒரு 5 மணி நேரம் முன்னாடி 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்து ஊற வச்சா போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், உளுந்து வெந்தயம் 1.5 மணி நேரத்துக்கு ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 5 மணி நேரத்துக்கு ஒரு முன்னாடி ஊற வச்சிங்கன்னா போதும். மாப்பிள்ளை சம்பா ரைஸ் ஒரு 5 மணி நேரம் ஊற வைக்கணும். இந்த மாப்பிள்ளை சம்பா ரைஸில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதாவது துத்தநாகம் இருக்குது, உங்களுக்கு மெக்னீஷியம் இருக்குது, அயன் இருக்குது. அதுவும் இல்லாமல் இது வந்து சுகரை வந்து கண்ட்ரோலில் கொண்டு வரும். சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இது 3யும் கண்ட்ரோலில் கொண்டு வரும். ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கவங்க இதை எடுத்துக்கிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப அனிமிக்காக இருக்கவங்க கூட இதை எடுத்துக்கலாம். இது வந்து செரிமானம் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் இருந்தாலும் இது ரொம்ப எனர்ஜி கொடுக்கும். அதனால தான் இதுக்கு மாப்பிள்ளை சம்பா ரைஸ். மாப்பிள்ளை சம்பா ரைஸ் 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு முன்னாடி 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்தம்பருப்பு, வெந்தயம் 2யும் சேர்த்து ஊற வச்சுக்கிட்டேன். இது 2ம் சேர்த்து நம்ம கிரைண்ட் பண்ணிப்போம். மாப்பிள்ளை சம்பா ரைஸும் உளுந்தும் எடுத்து ஊற வச்சது கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு 6லேருந்து ஒரு 8 மணி நேரம் வரைக்கும் புளிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா புளிச்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் கிரைண்ட் பண்ணப்போ கூட உப்பு சேர்த்து கூட கலந்து வச்சுக்கலாம். நான் புளிச்சதுக்கப்புறம் உப்பு சேர்த்துறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கலக்கி விட்டுட்டு இப்போ நான் இதில் எடுத்து தோசை ஊற்ற போகிறேன். இதுக்கு தோசைக்கு தகுந்த மாவு நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், டைல்யூட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் பணியாரம் கூட செய்யலாம், இனிப்பு பணியாரம், கார பணியாரம் கூட செய்யலாம். தோசைன்னு கல் நல்லா காஞ்சிருச்சு. ஊற்றிக்கலாம். நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் அளவு விட்டால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டு ஒரு 1 நிமிஷம் 2 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். மாப்பிள்ளை சம்பாவில் தோசை ரெடி ஆகிடுச்சு. கூட தொட்டுக்கிறதுக்கு வந்து தக்காளி சட்னி அரைச்சிருக்கேன். தக்காளி சட்னி காம்பினேஷன் நல்லாயிருக்கும். உங்களுக்கு 2 சட்னி வேணும்னா தேங்காய் சட்னி கூட நீங்கள் சேர்த்து அரைச்சி சாப்பிட்லாம். இதோட மனம் நல்லா இருக்கும்.